வணக்கம் நண்பர்களே, ப்ராடக்ட் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஹார்வெஸ்ட் ஆல் ஸ்கின் SPF 60 சன்ஸ்க்ரீன். இதோட அன்பாக்சிங் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே கம்பெனிக்காரங்க சொல்லியிருப்பாங்க, நாங்கள் தயாரிக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே அதாவது இயற்கையிலேருந்து கிடைச்சது, அதிலிருந்து தான் நாங்கள் தயாரிக்கோம் அப்படின்ட்டுருக்காங்க. எல்லாமே நேச்சுரல் அப்படின்ட்டுருக்காங்க. வாங்க பார்த்துக்கலாம். பாருங்கள், வெளியே எடுக்கும். நல்லா பேப்பர் ஒன்று சுற்றி இருக்காங்க. ஏன்னா உடஞ்சி போயிடக்கூடாதுன்னு பேப்பர் சுற்றிருக்காங்க. பிரிச்சுக்க வேண்டியதான். நம்ம பிரிச்சாச்சு. பாருங்கள், போட்டிருக்காங்க பாருங்கள். ஆர்கானிக் ஹார்வெஸ்ட் சர்டிஃபைடு 100% ஆர்கானிக், 100% ஆர்கானிக் அப்படின்ட்டுருக்காங்க. ஆல் ஸ்கின் SPF 60 சன்ஸ்க்ரீன், kakadu plum, acai berry, chia seeds, மேட்டி ஃபினிஷ், வாட்டர் ரெசிஸ்டன்ட் அப்படின்ட்டுருக்காங்க. சரி, நம்ம வழக்கமாக பார்ப்போம்ல, அதை பார்த்துக்கிடுவோம். பேஜ் நம்பர் கொடுத்துருக்காங்க, மேனுஃபேக்சரிங் டேட் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்பிரி டேட் கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 349 ரூபா, ₹6.98 ஒரு கிராம். பேக் சைடு பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிடுவோம். நல்லா ஒரு PVC ஸ்ட்ரிங் ராப்பரை வச்சு அடித்து விட்ருக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ள ஒரு பாட்டல் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு பாட்டலாக கொடுத்துருக்காங்க. அதே படம் தான் உள்ளேயும் போட்டிருக்காங்க. இதோட யூஸர் ரிவ்யூ எப்படின்னு நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ரிவ்யூ ஒன்று போடுறேன், பார்த்துக்கலாம். ப்ராடக்ட் பார்க்க அழகாக இருக்குது. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். டாடா, பை பை, see you.